டெக்ஃபைல்ஸ். இன்னைக்கு காலையில் ஒரு 5 நிமிஷம் நான் கிளம்பும் போது டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார் சாவியை தேடிட்டு இருந்தேன். என்ன மாதிரியே முக்கியமான பொருள்லாம் நீங்கள் அங்கங்கே வச்சுட்டு தேடுற ஆளா? ஐயோ மறந்துட்டேனே. நமக்கு தேவையான ப்ராடக்ட் தான் இந்த கேட்ஜெட். இந்த கேட்ஜெட்டுக்கு பேர் தான் நாய்ஸ் டேக் 1. இதோட குயிக் அன்பாக்சிங்கை இப்போ பார்க்கலாம். என்னங்க அன்பாக்சிங் பார்த்தீங்களா? இதுதாங்க நாய்ஸ் டேக் 1. இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன். பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்குது, ஸ்லீக்காக, ஸ்டைலிஷாக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. பட் ஆனால் எட்ஜஸ்லாம் மெட்டல் ஃபினிஷில் இருக்குது. இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா கீரிங்கோட அட்டாச் பண்ணுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்குது. இது நீங்கள் லேப்டாப் பேக்கோ இல்லை ட்ராலி பேக்கோ இதில் ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் என்னென்னலாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று வந்து வாரண்டி கார்டு டு கிளைம் ஃபார் த வாரண்டி, பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து மேனுவல். இந்த மேனுவலில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அண்ட் ஆப்பிள் ரெண்டுத்தோடைய டிவைஸ்லையும் எப்படி கனெக்ட் பண்ணலான்ற இன்ஸ்ட்ரக்ஷன் க்ளீனாக போட்டிருக்காங்க. இதில் பாக்ஸில் கீ ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். கூகுள் ஃபாஸ்ட் பேரிங் ஆப்ஷன் இருக்குது. இதில் பேட்டரி லைஃப் அப் டு 12 months போட்டிருக்காங்க. ஆட்டோ லாஸ்ட் டிடெக்ஷன் மோட் இருக்குது. அப்புறமா IPX4 வாட்டர் ப்ரூஃபிங் ரேட்டிங் இருக்குது. அது இல்லாமல் டிவைஸ் லொக்கேஷன் ஷேரிங் சப்போர்ட் பண்ணுது. இது மொத்தம் 3 கலரில் வருது இந்த டிவைஸ். நம்ம கையில் இருக்கிறது சார்கோல் பிளாக், அது இல்லாமல் மிட் நைட் ப்ளூ, ஐவரி, இந்த 2 கலர்லையும் வருது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பேக்ஸு அப்புறமா வேலட் உள்ள வச்சுக்கலாம். இதை கீஸோட அட்டாச் பண்ணிக்கலாம், ட்ராலி பேக்ஸில் வச்சுக்கலாம். ஒரு சில பேர் இதுக்கு கார் பைக்கில் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். ஏன்னா அப் டு 30 meters வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட் டிடெக்ஷன் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இதில் இந்த டிவைஸில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, இதுதான் ஃபர்ஸ்ட் டிவைஸ் விச் சப்போர்ட்ஸ் போத் ஆண்ட்ராய்டு அண்ட் ஆப்பிள். இதுக்கு முன்னாடி வந்திருக்க எல்லா டிவைஸும் ஏதாவது ஒன்று தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த டிவைஸ் தான் ரெண்டுமே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் லான்ச் ஆயிருக்கு. நாய்ஸ் டேக் 1 டீட்டெயில்டு ரிவ்யூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனி வீடியோ பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எப்படி லுக் அண்ட் ஃபீல் இருந்ததுன்ற பற்றியும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரையும் குட் பை ஃப்ரம் ரத்னவேல்.